Hello guys, welcome back to Asen's Vibe. So இன்னைக்கு வந்துட்டு ஒரு unplanned vlog actually. So என்னன்னா இந்த மாதிரி vlogsலாம் நான் அப்பப்போ எடுப்பேன். எதனாலனா நமக்கு வந்துட்டு கண்டென்ட் இல்லாத நேரத்துல வந்து நம்ம அதான் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களா யாருடா? How do I tell you? Hi everyone. இன்னைக்கு இந்த vlogல வந்து எங்கே நாங்கள் போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கும்பகரை ஃபால்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அதாவது தேனிக்கு வந்திருந்தோம், அப்படியே கும்பகரைக்கு வந்துட்டு போகிறோம். ஃபால்ஸ் மட்டும்தான் இருக்காங்க கும்பகரையில். ஸோ அதை போய் செக் அவுட் பண்ணி பார்ப்போம். அந்த ஆமாம் டேமும் இருக்குல்லங்க, அது டேம் என்னது குரங்கு இருக்கா, நாலஞ்சு குரங்கு இருக்கான் அங்கே, அதையும் காமிக்கிறோம். சரி கைஸ், ஸோ அப்படியே வீடியோ வந்து கன்டினியூ பண்ணுறேன். கும்பகரை ஃபால்ஸில் போய் நான் கன்டினியூ பண்ணுறேன். ஸோ லெட்ஸ் கெட் இன்சைட் த வீடியோ கைஸ். Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Fuck me, I'm looking in the mirror, so foggy, but I've never seen clearer. I don't really think anyone can save me, and honestly I'm not really sure I want saving. I like to be my own worst enemy. There's no risk if you don't try at anything, so I'ma just keep buying everything. See you in the next life, have to be a better me. I don't think that my head's on straight, gotta flip it and grip it and go and get an x-ray. What's wrong with me? I just feel weight pushing on my chest and it squeezes till I suffocate. Better change my mindset, meditate. It's pretty cool that I'm alive and have better days. I could walk, see, hear, I should celebrate. Think I could change my mind, maybe elevate. Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. கேஸ் இங்கே சரியான கூட்டமாக இருக்குது. ஃபால்ஸ் பார்க்கலான்னு வந்தோம். நல்லா தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், ஃபைனலி வந்து இங்கே ரீச் ஆயாச்சு. ஸோ குளிக்கலாம் போகிறதில்ல ஃபால்ஸில். ஸோ இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க கைஸ், அப்படி தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பேட்ரி காரில் வந்துட்டு போகலான்னு இப்போ பிளானில் இருந்தேன். ஆனால் வந்துட்டு அதில் சார்ஜ் இல்லையா, ஸோ நடந்து தான் போய் ஆகணும். சரியான பெரிய மரமாக இருக்குது, ரொம்ப காலம் இருக்குது போல. ஆக்சுவலாக லிட்ரலி ஒரு ஃபாரஸ்ட் தான். ஸோ நம்ம இப்போ வந்து ஃபாரஸ்ட்குள்ளே தான் ட்ரெக் பண்ணி போயிட்டுருக்கோம். ரெண்டு சைடும் வெயில் எடுத்து வச்சுருக்காங்க, ஸோ யாரும் இந்த சைடு வராத மாதிரி. அட் தி சேம் டைம் வந்துட்டு மற்ற அனிமல்ஸும் வந்துட்டு வைல்ட் லைஃப் அனிமல்ஸும் இந்த சைடு வந்து க்ராஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இது இதாக அடிச்சிருக்கிறனால. அதுமாதிரி ஈவினிங் 4 மணிக்கு முடிஞ்சிடும். நம்ம போகிற டைமே 3:40. என்ன ஆக போகுதுன்னு தெரில. இன்னும் 20 மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து ட்ரெக் பண்ணி போகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் கிளைமேட் செமையாக இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு அவ்வளோ வெயில் அடித்த மாதிரி எனக்கு தெரில. யாரும் வரதா இருந்தால் இந்த மாதத்துலேயும் வாங்க கைஸ், கிளைமேட்டும் நல்லா இருக்குது. தண்ணி ஃப்ளோ எப்படி இருக்குன்னு தெரில, அங்கே போய் ஏமாந்து போகாமல் இருக்கணும். அது சரி வீடிக்குதுன்னு நினைக்கிறேன் கைஸ். லிட்ரலி சரியான பெரிய ட்ரெக்கு கைஸ். நான் நினச்சேன் ரொம்ப சின்னதாக இருக்கும், டிக்கெட் என்ட்ரி ஃபீ எடுத்தோடனே உள்ளே போயிடலான்னு. ஆனால் என்ட்ரி ஃபீ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் நம்ம நடந்துருப்போம்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து சரியான ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ்னு சொல்லலாம் மற்ற எதாவது கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா ஒவ்வொரு கார்னர்ஸும் வந்துட்டு ஆள் இருக்காங்க டேக் கேர் பண்ணுறதுக்கு. அட் தி சேம் டைம் வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் போர்ட்ஸ்லாம் வந்துட்டு நிறையா இருக்குது.
இங்கே என்ன சவுண்டு வந்துட்டுருக்கு, எல்லோரும் கத்துற சவுண்டு. உள்ளே போய் பார்ப்போம் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. போய் பார்ப்போம் எக்ஸ்பெக்டேஷன் உண்மையிலே வந்துட்டு கரெக்டான முறையில் இருக்கா, இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலுக்கு வரலையா அப்படின்றத போய் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ லெட்ஸ் கோ see guys. ஆக்சுவலாக பின்னாடி வந்துட்டு எல்லாம் குளிச்சிட்ருக்காங்க. ஸோ அதனால தான் நான் அந்த சைடு ஒழுங்காக கவர் பண்ணி வீடியோ எடுக்கலை. மற்றபடி இந்த சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூட் போகுது இப்படி லைக் அந்த சைடு போகிறதுக்கு. ஸோ ஐ ஹோப் அந்த சைடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த இடம் ஆளாக இருக்காங்க. மற்றபடி இங்கே வந்து தண்ணி வந்துட்டு அவ்வளோ அடிச்சுட்டு போகிற மாதிரிலாம் இல்லை கைஸ், லைக் நார்மலாக தான் இருக்குது. ஓ இங்கே தான் கைஸ். ஓகே எனக்கு அது தெரியவே இல்லை ஆக்சுவலாக, ஆனால் இந்த இடத்துல தெரியும். யூடியூப் சேனல் ஆக்ஷன் வைப்ஸ். ஆமாம் அவர் ஓகே கைஸ், அன்எக்ஸ்பெக்டட் மீட் எவ்ரிவன். எந்த ஊர்? அப்புறம் உள்ள ஃபன் பண்ணிடுவோம். நான் குளிக்கல, கண்டிப்பாக போட்டுருவோம். ஆனால் இங்கே வந்து நான் என்ன வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷாலிட்டியான விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, அங்கே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கேருந்து நம்ம வந்து ட்ரெக் பண்ணி வரது தான் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அட் சேம் டைம் வந்து தண்ணி வந்துட்டு இந்த மிடில் தான் வந்துட்டு நல்லா ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு. அதையும் எல்லாருமே போய் நின்றுட்டுருக்காங்க. நான் வந்து அங்கே போய் எடுக்க வேணாம்னு நினச்சிட்ருக்கேன், ஏன்னா எல்லாம் குளிச்சிட்ருக்கேனால. ஆனால் இங்கே வந்துட்டு ப்ரோ வாங்க வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ போய் செக் அவுட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வந்து கேமரா அலோடு இல்லைன்னு இல்லை, ஸோ எடுக்கலான்னு தான் பெர்மிஷன் தந்திருக்காங்க. ஸோ இருந்தாலும் ப்ரோ தேவையில்லாம ஏதாச்சும் பண்ணிக்காங்க ப்ரோ. ப்ரோ கட்டி அது எனக்கு ஆமாம் லைட்டாக காமிக்கிறேன். ஸோ மிடில் மட்டும்தான் வந்துட்டு தண்ணி வந்துட்டு நல்லா அலை மாதிரி அடிச்சுட்டு வருது. ஆனால் சரியான சறுக்கு கைஸ். ஸோ அங்கேருந்து லைட்டாக மிஸ் ஆனால் கூட சறுக்கிட்டு அங்கே போயிடலாம். மிடில்லேருந்து சறுக்கிட்டு போவோம் அப்படியே. ஓகே கைஸ், ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் வந்துட்டு நல்லா கவர் பண்ண முடிஞ்சு. இவ்வளோ தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ரொம்பலாம் தண்ணி ஃப்ளோ இல்லை. நான் இப்போ வந்த டைம் வந்து கரெக்டாக ஜூன் 7 இந்த மாதிரி டைமில் தான் வந்திருக்கேன். மேபி இதுக்கு மேலே நிறையா ஃப்ளோவும் வந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு கொஞ்சம் லெஸ்ஸான வாட்டர் ஃப்ளோ தான் இருக்குது. ஆனால் ட்ரெக்கிங் பெனிஃபிட் வேணால் இங்கே கிடைக்கும் கைஸ். ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ட்ரெக் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஸ்பாட்டுன்னு சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ vloggers யாரும் வந்து vlog பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து vlog பண்ணலாம். நீங்கள் வந்து குளிக்கிற மாதிரி வந்தீங்கன்னா இன்னும் நான் வந்து சடன் பிளானு குளிக்கிற ஐடியாவே இல்லை. ஸோ கண்டென்ட்டுக்காக சரி இறங்கி எப்படி இருக்குன்றதை வந்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி இருந்தது. கும்பகரை ஃபால்ஸ் வந்தீங்கன்னா இங்கே வந்து நெட்வொர்க் வந்துட்டு சுத்தமாக இல்லை இங்கே. ஸோ வந்து ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா சும்மா எல்லாம் சேர்ந்தே வாங்க, ஃபோன் கால் பண்ணுவோம் அப்படின்னு நிற்காங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எப்போயாச்சும் தான் கனெக்ட் ஆகும் போல் காலு. மலை மாதிரி இப்படி ஏறுற மாதிரி இருக்கும் ரோட்லேயே, நீங்கள் பார்த்தா தெரியும். ஒரு மாதிரி அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இப்படி மேலேயும் கீழேயும். ஸோ அதனால் ஒரு நல்ல ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக கும்பகரை இருந்தீங்கன்னா. அது போக இங்கே ஒரு டேமும் இருக்குது. ஸோ பார்க்குறேன் நான் டேம் கவர் பண்ண முடியுமான்னு. ஏன்னா நான் வந்த டைமே வந்துட்டு சரியில்லை டைம். நாங்கள் வேறு வேலையாக வந்தது ஃபேமிலியோட. நான் சரி ஓகே எப்படியே இங்கேயே இருக்குது, நான் அப்படியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்தேன். ஸோ குட் கைஸ். ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ ஹோப் யூ கைஸ் ஆல்சோ லைக் டிட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வரங்க லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு ஹாசன்ஸ் வைப்ஸ். ஸோ கண்டிப்பாக மிஸ் அவுட் பண்ணிடுறாங்க ஒரு நல்ல ஸ்பேஸ் ஆக்சுவலாக. அண்ட் see you guys in next video. See you guys in next video. Tata. Bye bye guys.